ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நான் உங்களுக்கு மிளகு ரசம் எப்படி செய்கிறதுன்னு காமிக்க போகிறேன். இந்த வின்டர் சீசன் வந்தாலே எல்லாருக்கும் கோல்டு காஃப் இருக்கும். அப்போ நம்ம கொஞ்சம் மிளகு ரசம் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோன்னா கொஞ்சம் கோல்டு காஃப்லாம் கம்மியாகும். இப்போது அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம். புளி தண்ணி, சீரகம், மிளகு, கொத்தமல்லி, கல்லுப்பு. எப்பயுமே கல்லுப்பு யூஸ் பண்ணுங்கள், அதான் ரொம்ப உடம்புக்கு நல்லது. அப்புறம் கருவேப்பிலை, 4-5 பல் பூண்டு, ஒரு சின்ன தக்காளி, ஒரு வரமிளகாய். இப்போது இந்த ரசத்துக்கு முதல்ல இந்த மிளகு, சீரகம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, வரமிளகாய், பூண்டு, தக்காளி எல்லாம் சேர்த்து ஒன்றா மிக்சியில் ஜாரில் அரைச்சிருக்கேன். அதுதான் இந்த பேஸ்ட்டு. இப்போது இந்த பேஸ்ட்டை இந்த புளி தண்ணியில் ஊற்றி கரைச்சி உப்பு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டிங்கன்னா நம்ம ரசம் வைக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் எடுத்து அதை ஸ்டவ்வில் வச்சு அது ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணி ஆஃப் பண்ணிட்டா மிளகு ரசம் ரெடி ஆகிடும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போது இந்த ரசம் நம்ம ஸ்டவ்வில் வைக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் உப்பு பத்தலை, இன்னும் ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்க வியூவர்ஸ், இப்போ ரசம் கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மிளகு ரசம் ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சம் வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. சாப்பிடும்போது கொஞ்சம் ஸ்வீட்னஸ் கிடைக்கும். ரொம்ப ஆட் பண்ண வேணாம், கொஞ்சம் ஆட் பண்ணால் போதும். வெல்லம் இருந்தால் வெல்லம் சேர்த்துங்க, இல்லைன்னா நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். இப்போது மிளகு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போது சூடான சாதத்தில் மிளகு ரசம் போட்டு கொஞ்சம் கீரை இருந்தால் கீரை வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். மிளகு ரசம் சாப்பிட்டா கோல்டு காஃப் இருந்தால் கூட சரியாயிடும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.